one life, one dream, one passion, traveling. வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுரேஷ். ஆக்சுவலாக நான் புதன்கிழமை வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் 2 வாரம் ஆச்சு. ஸோ சாரி ஃபார் தட். இன்னிலேருந்து கரெக்டாக 10 நாளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எல்லா வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் 10 நாளுக்கு மட்டும் தானே அதுக்கப்புறமேட்டு அப்லோட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறமேட்டும் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அட் சேம் டைம் உங்களோட சப்போர்ட்டை பொறுத்து தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானிங் நடக்க போகுது. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலில் கொடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக எந்த மந்த்தில் ஊட்டி போனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நவம்பர் டு டிசம்பர் தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஏப்ரல் டு மேலே ஊட்டியை விசிட் பண்ணுறதுக்கும் நவம்பர் டு டிசம்பரில் ஊட்டியை விசிட் பண்ணுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் டு டிசம்பரில் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கிளைமேட் கண்டிஷன்ஸ்லேருந்து ஆம்பியன்ஸ்லேருந்து நீங்கள் பார்க்குற விஷயங்கள்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் கொடுக்கும். ஸோ யாரெல்லாம் ஊட்டிக்கு நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் நவம்பர் டு டிசம்பரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சேம் டைம் நீங்கள் நவம்பர் டு டிசம்பர் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம்ஸ் அண்ட் ஃபுட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சீசன் இல்லாத மந்த்தில். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளேயே முடிகிற மாதிரி எல்லாம் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் யாரெல்லாம் ஊட்டிக்கு போகணும்னு விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பாக நவம்பர் டு டிசம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதோன்னு பேசிக்கிட்டே குன்னூர் வரைக்கும் வந்துட்டாங்க. குன்னூரில் கிட்டத்தட்ட 40 நிமிஷம் நம்ம டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். நாமளாவே இங்கே டிராஃபிக் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டோம். நாமளாவே இங்கே அப்படி தான்ப்பா இருக்கும். ஏன்னா இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. ஏன்னா நீங்கள் ஊட்டிக்கு போகணும் அப்படின்னாலுமே குன்னூரை கிராஸ் பண்ணி தான் போகணும். அட் சேம் டைம் குன்னூருமே ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேசஸ். ஸோ அதனால் நாமளாவே இங்கே டிராஃபிக் இப்படி தான் இருக்கும், நீங்கள் தான் பிளான் பண்ணி வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டவங்களாம் சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம குன்னூர்லேயே சில பிளேசஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு ஊட்டிக்கு போகலாமான்னு சொல்லி ஒரு பிளான் வந்துச்சு. பட் எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்ததே லேட்டு, இதுக்கு மேலே குன்னூரில் சுற்றிட்டு நீங்கள் ஊட்டிக்கு போகிறதுக்கு இன்னும் லேட் ஆகிடும். ஸோ நீங்கள் ஊட்டிக்கு ஃபஸ்ட்டு போங்க, ஊட்டியை சுற்றி பார்த்துட்டு வரும்போது குன்னூர் வழியாக இங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு சுற்றி பாருங்கள். இல்லைன்னா போய் போகிற போக்கில் ஒரு 2-3 பிளேஸ் பார்த்தா கூட ஓகே தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இதுவும் கரெக்டாக தான் சொல்லிட்டு நாங்கள் ஊட்டிக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஊட்டிக்கு நாங்கள் உள்ள என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்ச் இருக்குது. அந்த ஆர்ச்சில் என்ன நேம் இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். வெல்கம் டு குயின் ஆஃப் ஹில்ஸ், மலைகளின் அரசி உங்களை அன்புடன் வரவேற்கிறாள். இந்த ஒரு போர்டை பார்த்தோம் தாங்க எனக்கும் என் கசினுக்கும் நிம்மதி பெருமூச்சே வந்துச்சு. ஏன்னா 3 வருஷமாக பிளான் பண்ணி போக முடியாமல் இருந்த ஒரு விஷயம் இந்த வருஷம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். அதுவும் நல்ல ஒரு சீசன் இல்லாத ஒரு டைம், அட் சேம் டைம் ப்ளசண்ட்டாக கிளைமேட் இருக்கிற ஒரு மந்தில் நம்ம இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ரூம் புக் பண்ண போயிட்டோம். ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போது ரூம்லாம் புக் பண்ணிட்டு வரல, இங்கேயே போயிட்டு நம்ம புக் பண்ணிக்கலாம். ஏன்னா சீசன் இல்லாத மந்த் தான், எதுக்கு நம்ம புக்கிங் சார்ஜஸ்லாம் பண்ணோம், இங்கேயே நம்ம நேர்லேயே போயிட்டு நம்ம புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புக்கிங் எதுவும் பண்ணல, நேர்லேயே பண்ணிக்கலாம் சொல்லிட்டு ரூம் சர்ச் பண்ண போயிட்டோம். அதே மாதிரி இங்கே சீசன் இல்லாதனால நிறைய ஹோட்டல்ஸில் நிறைய ரூம்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்லேயே கொடுத்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூம் புக் பண்ணிக்கிட்டோம். இந்த ரூம் காஸ்ட் எவ்வளோ ஆச்சு, அட் சேம் டைம் ரூம் ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கா என்ன அப்படிங்கிறத இந்த ஊட்டி பிளாக் சீரிஸ் முடியும் போது எங்களோட டோட்டல் பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், வீட்டுக்கு என்ன வாங்கியிருக்கோம், ஓவராலாக எவ்வளோ செலவு அப்படிங்கிறத இந்த ஊட்டி பிளாக் சீரிஸ் எண்ட் ஆகும்போது நான் கண்டிப்பாக சொல்வேன். மறக்காம நம்ம சேனலை அது வரைக்கும் பாருங்கள் கண்டினியூவாக. அட் சேம் டைம் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் தெரிஞ்சுப்பீங்க, அதாவது நெக்ஸ்ட் எபிசோடில் தெரிஞ்சுப்பீங்க. அன்டில் தென் சைனிங் ஆஃப் சுரேஷ். ஒரு பாட்டு போடு. ஓகேண்ணே. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம்,